எல்லா புறப்பலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. ஹரே கிருஷ்ண. மந்திரம் சினிமா ட்ரெய்லர் மாதிரி 6th சாப்டருக்கு ட்ரெய்லர் இங்க கொடுத்திருக்காரு. சோ இது கன்க்ளூஷன். ஹரே கிருஷ்ணா. முக்தராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வாம் சாந்திம் தாத்வாமாம் சாந்திம் கச்சதி. தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். முடிவை படிச்சிருங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையின் கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல் என்னும் 5ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. பர்ஹாபீடம் நடவர வபு கர்ணயோ கர்ணிகாராம் ஓகே. பர்ஹாபீடம் நடவர வபு கர்ணயோ கர்ணிகாராம் பிப்ரத்வாசா கனகா கபிஷாம் வைஜயந்தீம் சமாலாம் பிப்ரத்வசிதாம் கனக கபிஷாம் வைஜயந்தீம் சமாலாம் ரந்த்ரான் வேணோர் அதர சுதயா பூரயான் கோபவ்ருந்தேர் ரந்த்ரான் வேணோர் அதர சுதயா பூரயான் கோபவ்ருந்தேர் பிருந்தாரண்யம் ஸ்வபதரமணம் பிராவிஷாத் கீர்த்த கீர்த்தி பிருந்தாரண்யம் ஸ்வபதரமணம் பிராவிஷாத் கீர்த்த கீர்த்தி ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க் யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. அனுப்புறமா இன்னொரு அந்த லாஸ்ட் ஃபியூ எத்தனை क्वेश्चन இருக்குன்னா இன்னும் 6வது क्वेश्चनல இருந்து எழுதணும். மேம் 10 o'clock லாகின் பண்ணலாமா? ஓகே, நான் இப்போ உங்களுக்கு அனுப்புறேன். இத செக் பண்ணுங்க. 10 o'clock நான் உங்களுக்கு பிங் பண்றேன். அதுக்கு வேணா நம்ம லாகின் ஆகலாம். ஓகே. இப்போ நீங்க அனுப்பிடுங்க. I'll check and keep. அது வேணா அந்த மிச்சம் இருக்கிற 5 क्वेश्चन உங்களால முடிஞ்சா பாரு. ஓகே, சோ தட் ஆன்சர் இருந்தா நம்ம அப்புறம் ரிவிஷன் பண்ணி ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணனும்னா பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஷ்டாங்க நமஸ்கார் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒரே ஒரு டவுட் ஒண்ணு மாதாஜி. கேளுங்க பிரபு, இப்போ கேளுங்க, நான் அதுக்குள்ள இது பண்ணிக்கிறேன். படிச்சுன்னு வந்த விஷயத்துல ஒரு டவுட் ஒண்ணு மாதாஜி. படிச்சுன்னு வந்த விஷயத்துல சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ மனுஷனுடைய பாவ புண்ணியத்தை எந்த பகவான் வந்து ஏத்துக்கிறது இல்ல அப்படின்னு படிச்சுன்னு வந்தீங்க. கரெக்டா இல்லையா? இப்ப நான் செஞ்சதை நான் தானே பாஸ் பண்ணணும். இப்ப நான் சொத்து சம்பாதிக்கிறேன்னா நான் தானே அனுபவிச்சுட்டு இருக்கேன். யாருக்காவது கொடுக்குறேனா? கிடையாது இல்லையா? அதே மாதிரி நான் செஞ்ச தவறையும் நான் தானே அனுபவிக்கணும் இல்லையா? சொல்லுங்க பிரபு. இப்ப எனக்கு அதுல டவுட் இல்ல பிரபுஜி. ஏன்னா நம்ம செய்யற கர்ம அத்தனைக்கும் நம்ம தான் சொந்தக்காரன். ஆனா இருந்தாலும் அந்த அடுத்த விஷயம் பார்க்கும்போது ஜீவனுடைய நாணம் இல்லாததுனாலதான் அது பேரு நம்ம தப்பா நினைச்சுக்கிறோம் பிரபுஜி பகவான. ஆக்சுவலி பகவான் யாருடைய பாவ புண்ணியத்தையுமே ஏத்துக்கிறது இல்ல. அவர் பாவையும் ஏத்துக்கிறது இல்ல, புண்ணியம் கூட ஏத்துக்கிறது இல்ல. நாம தான் நம்முடைய ஒருத்தர் வந்து இந்த பக்தி உணர்வுல உட்கார்ந்து விட்டால் அவர்கள் ஆற்றக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் எதையுமே அவங்களும் வந்து எக்ஸ்பெக்டேஷனே வச்சுக்க மாட்டாங்க, எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்ப அந்த பலன்கள் அவங்களுடைய அக்கௌண்ட்ல தான் இருக்குமே ஒழிய அவங்க ஏத்துக்கலன்னாலுமே அதெல்லாம் பகவானுக்காக நான் செய்யறேன்னு நினைச்சுட்டு செய்தா கூட அதனுடைய பலனை பகவான் என்ன பண்ணுவாருன்னா நற்பலன்களை எல்லாம் நமக்கு வாரி வழங்குவார். ஆனா அதே வந்து பாவத்தை செய்து விட்டு நாம் உணர்ந்தாலே பாதி பாவத்தினுடைய கஷ்டங்கள் நமக்கு குறையும். எத்தனை பேரு நாம வந்து செய்த தவறை உணர்கின்றோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம செய்த தவறை ஏத்துக்கொள்றதே மிக மிக கடினம். பாதிச்சு நான் பண்ணல, என்னோடது கிடையாது, இது உண்டுதான் தப்பு, உன்னாலதான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு பழி அத்தனையும் அடுத்தவர்கள் மீது போடக்கூடிய காலகட்டங்கள் தான் இப்போ இல்லையா? நம்முடைய தவறை நாம கண்டிப்பாக உணர்ந்தோம் என்றால் அங்கேயே பாதி நமக்கு வந்து பகவான் வந்து அந்த பாவ விலைகள் இருந்து நிவர்த்தி செய்கிறார். எஸ், பாவ புண்ணியங்கள் அவர் ஏத்துக்கிறது கிடையாது, ஆனா பாவ விமோசனத்தை அவர் கொடுக்கிறார். நாம பகவான்கிட்ட வந்து யாசித்து பெற்றால் கண்டிப்பாக நம்ம பக்தி கொண்டு நான் என்ன தவறு செய்தேன்னு தெரியாது இல்லையா? நமக்கு தெரியாம எத்தனையோ தவறுகள் செய்திருக்கின்றோம். தெரிந்தது நாம உணர்ந்து ஐயோ இப்படி பண்ணிட்டுமே நினைப்போம். ஆனா தெரியாமல் எத்தனையோ பண்ணியிருப்போம் நம்ம இல்லையா? அதனால பகவான்ட்டு நம்ம பிரார்த்திக்கும் போது இனிமே தவறு இழைக்காமல் இருக்கிறதுக்கான மார்க்கத்தை பகவான்கிட்ட கேட்கணும் இல்லையா? யாரையுமே வந்து நாம வந்து நிந்திக்கவும் வேண்டாம், யாருக்கு சங்கடத்தை கொடுக்க வேண்டாம். இப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்கு தான் பக்தி. ஒருவர் பக்தி பாதையில் இந்த மாதிரி மனதை ஈன்று அதாவது அவங்க எடுத்து சென்றாலே பகவான் அவனுடைய பக்தியை மெச்சி அவனுக்கு பாவ விளைவிலிருந்து அவருடைய கருணையால விளக்குகிறார். அவர் மனசு வச்சா எத்தனையோ ஏதாவது யாரை வேண்டும் என்றாலுமே இப்ப ஜகாய் மாதாய்க்கே பாவ விளைவுகள் இல்லாம போச்சு. இருக்கிறதுலே ரொம்ப சண்டாளமான செயல்கள் எல்லாம் செய்திருக்காங்க. ஆனாலுமே அவர்கள் வந்து ஒரு தூய பக்தருடைய அனுகிரகத்தால் ஒருத்தர் அஜ்ஞானத்தில் இருக்கின்றார் என்றால் அவர் மேன்மைப்படணும்னா கண்டிப்பா குருனுடைய அனுகிரகம் தேவை. வித்தவுட் குருஸ் மர்சி அவனால கண்டிப்பா அஜ்ஞானத்திலிருந்து ஞான தளத்துக்கு வரவே முடியாது. ஆனா அதே ஒரு ரஜோகுணத்துல இருந்து அவனுடைய கொஞ்சம் முயற்சி எடுத்து பக்தி கொள்ளும் பொழுது அவனால சத்வத்திலேயோ சுத்த சத்வத்திலேயோ அவனால மேலும் அதாவது உணர்தல் என்ற தன்மை ஏற்படும் பொழுது அவனால அடைய முடியும். ஆனால் அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது. நீங்க அஜ்ஞானத்துல உழண்டு கொண்டிருப்பவங்களுக்கு போய் நீங்க அட்வைஸ் பண்ணுங்க, இவனுக்கு பொழப்பில்லைன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? இவன் எதையோ படிச்சுட்டு வந்து எதையோ நமக்கு சொல்றான், இவனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்க்கையில வந்து அதை உபயோகப்படுத்துறானோ இல்லையோ இப்படி எல்லாம் நமக்கு கொஸ்டின் கேட்கறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அவங்க அஜ்ஞானத்துல இருந்து தான் பேசுறாங்கன்றதே அவங்களுக்கு புரியாது. அந்த ஒரு மனநிலையில இருக்கிறவங்களுக்கு போய் நம்ம வந்து உபதேசம் கண்டிப்பா சொல்ல முடியாது இல்லையா? நன்மைகள் அவர்களுக்கான நன்மைகளும் நம்ம எடுத்துரைக்க முடியாது. அப்படிப்பட்ட அஜ்ஞானவாதிகளுக்காக நாம வந்து பிரார்த்தனை மட்டும்தான் செய்ய முடியும். நல்லதொரு மார்க்கத்தை அவங்களுக்கு பகவான் கொடுக்கட்டும்ன்ற பிரார்த்தனை வந்து செய்யலாமே ஒழிய அதை தவிர்த்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. யாருடைய பாவ புண்ணியத்தையும் பகவான் ஏற்பது கிடையாது. மேலும் பாவ விளைவுகள் இருந்து அவர் அப்படின்னா எத்தனை பேர் உழன்னு இருப்பாங்களே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? அதற்கு வந்து ஒரே பதில் என்னன்னா, யாரை நாம வந்து நினைக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே நம்ம வாசித்து கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்டவருக்கு நம்முடைய பக்தியை வந்து ஸ்ரத்தையோடு நம்ம செலுத்தும் பொழுது பகவான் நமக்கு கருணை கண்டிப்பாக புரிவார். மேலும் வந்து நம்முடைய பாவ விளைவுகளிலிருந்து மன்னிப்புக்கு கூடிய ஒரே ஒரு நபர் யாருன்னா எல்லாம் வல்ல இறைவன். அதுக்கு நாம செய்த தவறுகளை நாம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உணர வேண்டும். உணர்ந்தாலே பாதி சங்கடங்கள் நமக்கு குறைந்துவிடும். இப்போ 100% கஷ்டப்படுறது வந்து 50% வந்து அங்கேயே வந்து விமோசனம் கிடைச்சிருது.
மிச்சம் இருக்கக்கூடிய 50% நாம வந்து பகவானுடைய கருணை கொண்டு அதை கடந்தும் செல்லலாம். இல்லை பகவான் நினைத்தால் வந்து அதுல இருந்து நம்ம வந்து முக்தியும் பெறலாம். இப்ப பிரபுபாதரை எடுத்துக்கோங்க. அவர் 70 வயது ஆகும் பொழுதுதான் வந்து அவர் இதுக்கு US போனார் இல்லையா? கப்பல்லே 2 ஹார்ட் அட்டாக், அதுக்கப்புறம் இன்னொரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இது ஸ்ட்ரோக், இதெல்லாமே வந்ததாக நம்ம அவருடைய சரிதாமிரதத்துல எல்லாம் படிக்கிறோம். சோ ஏன் அவ்வளவு நற்காரியம் செய்யாதவர் எதற்காக அதை அவர் அனுபவிக்கணும்? நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போமா மாட்டோமா? பகவானுடைய சேவைக்காக தானே அவர் போயிருக்கார். பகவானுடைய கடமை இல்லையா அவனை ரட்சிப்பதற்கு இது இல்லாமலே அப்படின்னு நமக்கு எல்லாம் கொஸ்டின் வரும். அப்படின்னா நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் எந்த அளவுக்கு நாம தவறு இழைத்திருக்கின்றோம் என்று நமக்கு கண்டிப்பாக தெரியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதனால பகவான் இருப்பதால் மட்டும்தான் அவரால் அந்த 2 ஹார்ட் அட்டாக்கையுமே வந்து தாண்டி அவர் வந்து US போனார். அந்த 1 மாதம் வரைக்குமே கப்பல்ல பிரயாணம் இருந்தது அவருக்கு US போய் சேர்றதுக்கு. சோ அப்போ அந்த 1 மாதத்துல 2 தடவை வந்து ஹார்ட் அட்டாக் வரும் பொழுது அவர் நினைத்தது ஒன்று, என்னன்னா நான் வந்து இந்த சங்கீர்த்தன யஜ்ஞத்தை தன்னுடைய குருமார் இல்லையா, அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரபுபாதருடைய அவருடைய வழி நடத்துதல்ல, அவர் சொன்ன அந்த கட்டளையை நான் ஏற்று செய்ய வேண்டும் என்று பகவான் விரும்பினால் வந்து என்னை வந்து ரட்சிக்கட்டும் என்று சொன்னார். அப்படின்னா அனைத்துமே வந்து பகவானுடைய கிருபை, அவருடைய விருப்பம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை நாம எடுத்துட்டு வரணும். அப்போ நமக்கு அந்த பாவ புண்ணியம் பற்றியும் அதனால் வரக்கூடிய விளைவுகள் எதுவா இருந்தாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். எதுவரைக்கும் ஒரு உயிர் வாழி இதை உணராதிருக்கின்றானோ அவன் சங்கட காலத்தில் வந்து பகவானை நிந்திக்கத்தான் செய்வான் இல்லையா? கடவுளுக்கு கண் இல்லையா, நின்று இருக்காரே கல்லு மாறி, இப்படிலாம் பேசக்கூடியவங்க எல்லாம் உண்டு இல்லையா? நாம தவறு எழுதிட்டு அவர் கல்லு மாறி நின்று இருக்காருன்னு நம்ம சொல்றது எவ்வளவு பெரிய தவறு இல்லையா? அந்த பாவத்தையும் சேர்த்துதான் நம்ம வந்து சுமக்க வேண்டும் இல்லையா? அஜ்ஞானம் அது. ஸோ கடவுள் மீது வந்து என்றைக்குமே நம்ம பழி போடவே முடியாது. நாம பிறவி எடுத்தோம், நம்முடைய ஆசை இல்லையா, நம்ம மனசை அடக்காம நமக்கு இது வேணும் அது வேணும், இந்த பௌதீகத்தையே உண்மை என்று நம்பி இல்லையா, இதுவே ஸ்திரம், உண்மை என்பதை விட ஸ்திரமான வாழ்க்கை என்று நம்பி நாம என்ன பண்றோம், இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் இதெல்லாமே பகவானுடைய வைபவங்கள் தான். அதெல்லாம் சில காலம் வந்து நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு மட்டும்தான் பகவான் கொடுத்திருக்கார். அதை நாம உணர்வதே கிடையாது. காசு கொடுத்து வாங்கின உடனே என்னோடதுதான் இது அப்படின்னு நாம நினைக்க ஆரம்பிச்சிடும். ஆனா பரம உரிமையாளர் அவர் தான். நாம எல்லாமே டெம்பரவரி ஓனர் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். சில காலம் ஒரு பாமரனுக்கும் தெரியும், பிறக்கின்றோம், வளர்கின்றோம், மடிகின்றோம், இந்த உடல் போய்விடுகின்றது. அவனுக்கு ஆனா இந்த ஆத்ம ஞானம் தெரியாது இல்லையா? சோ அந்த கான்சியஸ்னஸ் பத்தி அவனுக்கு தெரியாது. இது பாமரனுக்கும் தெரிந்த விஷயம். போகும்போது ஒன்னும் எடுத்துட்டு போறதில்ல, வரும்போது என்ன எடுத்துட்டு வரலன்னு சொல்லிட்டு யதார்த்தமா பேசுவாங்க. ஆனா அவன் உணர்ந்து பேசினால் அதனுடைய தாற்பயம் என்ன அப்படிங்கிறது வந்து புரிய ஆரம்பிக்கும். இந்த ஆன்மாவை பற்றியும் உடலை பற்றியும் அவனால புரிந்து கொள்ள முடியும். ஓகே, சோ அதனால பாவ புண்ணியங்கள் கண்டிப்பாக யாருடைய பாவ புண்ணியங்களும் ஏத்துக்க முடியாது. அதே வந்து நம்ம குருமார்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, இப்போ இனிஷியேஷன் எல்லாம் எடுக்கிறாங்கனாக்கா நமக்கு நிறைய தடை கற்கள் இருக்கும். அந்த இனிஷியேஷன் எடுக்கும் பொழுது நம்முடைய இதுவரைக்கும் இருந்த அந்த பாவங்கள்ல இருந்து நமக்கு வந்து கிளியரன்ஸ் கொடுக்கறதே அவங்களுடைய கருணையால் தான். அவங்களுடைய பிரார்த்தனைகள் பகவான்கிட்ட வைப்பாங்க. வச்சு நமக்கு இருக்கக்கூடிய அந்த பாவங்களில இருந்து நமக்கு விலக்கிறதுக்கு, மேலும் இந்த பக்தி சேவையை வந்து பூரணமாக செலுத்துவதற்கான ஒரு மார்க்கத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தே ஆர் த மீடியா இல்லையா? அவங்கதான் ரெப்ரசன்டேட்டிவே. கடவுளை நம்ம நேர பாக்குறது கிடையாது. அவங்க மூலியமா நாம இந்த பிரபஞ்சத்துல பகவான் அவங்க மூலியமா இறங்கி வரார் அப்படிங்கிறது வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. அதனால அந்த ரூபத்துல நம்ம கடவுளை காணும் பொழுது அவருக்கு புரியக்கூடிய தொண்டு, குருவுக்கு செய்யக்கூடிய தொண்டு அந்த எம்பெருமானுக்கு செய்த தொண்டாகவே கருதப்படுகின்றது. அடியேனுக்கு அடியேன், தாசனுக்கு தாசன் இல்லையா? சோ இந்த மாதிரி குரு ஒருத்தர் தான் நமக்கு அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எது வரைக்கும் நமக்கு வந்து அந்த பிராப்தம் கிடைக்கவில்லையே அது வரைக்கும் உள்ளுக்குள்ள தைத்த குரு இருக்காரு. ஐயோ எனக்கு அந்த மாதிரி நான் வந்து தீட்சை எடுத்துக்கலையே, பண்ணலையேன்னு ஒரு ஃபீலிங் வரலாம். அதுக்கான பிராப்தம் நீங்க எல்லாரும் கூட யாரெல்லாம் இது வரைக்கும் இங்க வந்து ஷெல்டர் ஃபார்ம் சப்மிட் பண்ணலையோ அவங்கவுங்க கிளாஸ் டீச்சர் கிட்ட கேட்டு ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புங்க. ஸோ அட்லீஸ்ட் குருவனுடைய அந்த ஷெல்டர்ல போய் உட்காரணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தீட்சையை பத்தி யோசிக்கலாம். தீட்சை என்பது 2 நிலை இருக்குங்க. வந்து நம்ம இஸ்கான்ல வந்து முதல்ல ஹரிநாம் இனிஷியேஷன், அதுக்கு அடுத்து வந்து பிரீஸ்ட் இது. ஸோ அதனால ஹரிநாம்ல வந்து நாம 16 ரவுண்டு மகா மந்திரம் சொல்கின்றேன் அப்படிங்கிற ஒரு அதாவது உறுதிமொழி எடுத்துக்கிறது. அதுதான் இனிஷியேஷன், வேற எதுவுமே கிடையாது. ஸோ 16 ரவுண்டு நம்ம வந்து
அன்றாடம் வந்து நான் வந்து மகாமந்திர ஜபத்தை செய்வேன். அதே மாதிரி 4 அந்த கோட்பாடுகளை என் வாழ்க்கையில எப்பொழுதுமே கடைபிடிப்பேன் அப்படிங்கிற அந்த வாக்குறுதியை மட்டும்தான் நம்ம கொடுக்கறதே. அதை கடைசி வரைக்கும் நம்மளால கடைபிடிக்க முடியும் என்ற அந்த நிலை வரும் பொழுது நாம கண்டிப்பா அந்த இனிஷியேஷன் எடுத்துக்கலாம். 16 ரவுண்ட்ஸ் நாம கண்டிப்பா பண்ணுவோம். இன்னைக்கு பண்ண முடியல, ஒரு எமர்ஜென்சியாலன்னா நாளைக்கு காலையில அதை சேர்த்து பண்ணிடணும். அதுதான் வந்து கொடுக்கறது. 2வது வந்து நோ மீட் ஈட்டிங், அதாவது புலால் உண்ண மாட்டேன், மற்றும் வந்து போதைக்கு அடிமையாக மாட்டேன், தவறான அதாவது உறவு முறைக்கு செல்ல மாட்டேன், இப்படி எல்லாமே இருக்கு. இதெல்லாமே தர்மத்தினுடைய 4 கால்களுக்கு வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய, அப்பதான் நம்ம தர்மத்தை பரிபாலிக்கின்றோம் என்று பொருள். சோ தர்மம் என்பது என்னன்னா 4 கால்கள் இருக்கு. அந்த எருது ரூபத்துல நாம ஃபர்ஸ்ட் கேண்டோ பாகவதம்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது தூய்மையாக இருத்தல், அதுதான் வந்து தவறான வழிமுறைக்கான ஒரு இது சொல்யூஷன். தூய்மையாக இருத்தல், அதுல இருந்து நம்ம தூரமா இருக்கோம்னா நம்ம தூய்மையா இருக்கோன்றது அர்த்தம். போதைக்கு அடிமையாகாம இருக்கிறது வந்து நாம தவ வாழ்க்கையை மேற்கொண்டு இருக்கிறோம் என்ற அர்த்தம். அதே மாதிரி வந்து வாய்மையை வந்து நாம நிலைநாட்டி கொண்டிருக்கின்றோம் என்றால் நம்ம வந்து இது சூது ஏமாற்றாமல் இருக்கின்றோம் என்ற அர்த்தம். அடுத்து வந்து விலங்கை கொல்லாமல் இருக்கின்றோம் என்றால் கண்டிப்பாக நாம கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கின்றோம் என்ற அர்த்தம். இந்த 4மே தர்மத்தினுடைய கால்கள். கருணை, தூய்மை, தவங்கள் மற்றும் வந்து வாய்மை. இந்த 4மே வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டும். இதுதான் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதிமொழி. இதை நாம கடைசி வரைக்கும் பரிபாலிக்க முடியும் என்றால் 16 ரவுண்ட் நம்ம வந்து நாம ஜபம் செய்தால் கண்டிப்பாக நீங்க வந்து இந்த இனிஷியேஷன் வந்து எடுத்துக்கலாம். சோ அதனால நீங்க அட்லீஸ்ட் ஷெல்டர் ஃபார்ம் நிறைய பேர் ஆல்ரெடி சப்மிட் பண்ணிருக்கீங்க, அது ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி எனக்கு எப்ப வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து செய்வாங்கன்றது தெரியாது, ஆனா அதுக்கான அறிவிப்பு கண்டிப்பாக வரும். ஷெல்டர் எடுக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஜூம் ஆன்லைன்ல கண்டிப்பா கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த சமயத்துல நீங்க அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும்பொழுது கலந்துண்டு நீங்க அந்த ஷெல்டர் எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் அந்த குருனுடைய ஷெல்டர்ல போகும்பொழுது உங்களால அதாவது அனர்த்தங்களை எல்லாம் நீங்க தவிர்த்திடலாம். அட்லீஸ்ட் தவறு இழைக்காத ஒரு நிலைக்காவது, நம்ம இத்தனை நாள் நம்ம தவறு இழைத்தது நம்ம கையில கிடையாது. இனிமே தவறு இழைக்காம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை நாம தேடிக்கொள்ள வேண்டும் இல்லையா? சோ குரு ரட்சணை என்பது உண்டு. நமக்கு உள்ளுக்குள்ளே ஒண்ணு சொல்லும், இதை செய்யாதேன்றது ஒரு புறம் இல்லையா? அது வேற யாரும் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் வந்து நமக்கு வந்து வழி நடத்துவார். எப்பவுமே வழி நடத்திட்டுதான் இருக்கார், ஆனா அதை நம்ம உணர்றது கிடையாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற ஏதாவது டவுட் இருக்கா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப ஜீவனுடைய ஜீவனுடைய நாணயம் என்பது என்ன மாதாஜி? ஜீவனுடைய இப்போ ஜீவனுடைய நாணயம் இருக்குது இல்ல, அப்படின்னா என்ன மாதாஜி? ஜீவனுடைய நாணயம் என்பது நம்ம அன்றாடம் நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் பண்ணிக்கிறோம்னா அந்த கமிட்மெண்ட் பிரகாரம் நடந்துக்கிறது, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது, பொய் சொல்லாம இருக்கிறது, அடுத்தவங்களை ஏமாத்தாம இருக்கிறது, இது எல்லாமே வந்து நாணயத்துல வரக்கூடிய ஒன்றுதான். அது ஒன்றுதான், அது ஒரு கால் தான் நின்று இருக்கு. இப்ப எருது கலியுகத்துல வந்து அந்த எருது இந்த நாணயத்தின் மீது மட்டும்தான் நின்று, அதுதான் ஓரளவுக்கு இருக்கு. அதுவும் எப்ப வந்து அதுவும் வந்து குறைஞ்சிருமோ நாணயம் என்றது தெரியாது. ஏன்னா ஏமாற்று பேர் வழிகள் கூட இங்க இருக்காங்க இல்லையா? ஆனா விகிதம் என்பது குறைவு. ஏமாற்றக்கூடியவர்கள் வந்து மிக மிக குறைவு. இன்னும் கொஞ்ச நாள் அட்லீஸ்ட் இந்த இது இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிந்துக்கலாம். ஆனா இதனுடைய கலியுகத்தினுடைய கடைசியில அந்த நாணயம் கூட இருக்காது. ஒருத்தர் வந்து ஏமாற்றக்கூடிய நிலை. ஸோ கடைசியில வந்து வெறுமனே மிஷின்ஸ் அந்த மாதிரிதான் வாழக்கூடிய நிலை வரும். இப்ப மனிதர்களாகிய நாம எல்லாம் வந்து பேசறது கூட ஒரு மிஷின் வச்சுக்குமோ என்னவோ தெரியாது, அந்த மாதிரி ஒரு நிலை வந்துடும். அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல மீண்டும் அவதரிக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் நமக்குள்ளே கேட்கிறோம் இல்லையா? இனி வரும் காலங்கள் வந்து இன்னைக்கு விட நாளைக்கு இன்னும் மோசமாகத்தான் இருக்குமே ஒழிய இன்றைக்கு விட நேற்று மேன்மையான நாள் என்று நாம கருத வேண்டும். சோ போக போக நாட்கள் என்பது இந்த பிரபஞ்சத்தில் அவ்வளவு நன்மையாக இருக்காது. பிரபுபாதரோட சொல்லியிருப்பார் 10,000 ஆண்டுகள் வரைக்குமே ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். பிறகு கடைசி கலியுகத்துல வந்து பால் மற்றும் உணவுப் பொருட்களுக்கு கூட வந்து பற்றாக்குறை ஏற்பட்டு விடும். அதான் அந்த காலத்துல அந்த சுச்சுவேஷன்ல வந்து வெறும் டேப்லெட் சாப்பிட்டு கூட இருப்பாங்களோ என்னவோ தெரியாது. உணவையே ஒரு டேப்லெட்டாக எடுத்துக்கக்கூடிய சுச்சுவேஷன் கூட வரும். சோ அப்படின்னா நம்ம கண்களுக்கு கிடைக்காது இந்த இயற்கை வளங்கள் என்பது. இப்ப நாம் எல்லாருமே புண்ணியம் செய்தவர்கள் தான். இந்த இயற்கை வளங்களை காண்பதற்காவது நமக்கு பகவான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு இல்லையா? இதை உபயோகப்படுத்தி நல் மார்க்கத்தில் செல்லணும்ன்ற அந்த மனதை தான் நம்ம வந்து வளர்த்து கொள்ளணுமே தவிர எப்பவுமே வந்து நம்ம
இந்த சுயநலத்தோடயே இருந்து கொண்டு இல்லையா, நமக்கு இந்த பௌதிகத்துல ஏதோ பர்மனன்ட் லொகேஷன் பகவான் கொடுத்திருக்கிற மாதிரி நினைச்சுண்டு அடுத்தவங்களோட விட்டு கொடுக்காம அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை இருந்து கொண்டிருப்பது வாழ்க்கையில அவங்கள கீழ் உலகங்களுக்கு தான் தள்ளிவிடும். எவ்வளவு பொறாமை, எவ்வளவு அதாவது அடுத்தவர்களுடைய நிலையை கண்டு அவர்களால தாங்கிக் கொள்ளக்கூடியாத மனசு, அடுத்து பேராசை, நமக்கு மட்டுமே எல்லாம் வேணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா விலங்கு அஞ்ஞானத்தில் தான் உழண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நிலை இப்போ அவங்க மனிதர்களாக பிறந்திருந்தாலும் அடுத்த வாழ்க்கை என்பது விலங்கு இனத்துலதான் அவங்க பிறப்பாங்க. இதுதான் அவங்களுடைய இது. சோ விலங்கு இனத்திற்கு ஒரு முறை சென்று விட்டால் மீண்டும் மனிதனாகுவது என்பது 84 லட்சம் விதமான அந்த உயிர்வாழிகள் அதை கடந்துதான் அவன் மீண்டும் மனித வாழ்க்கைக்கு வர வேண்டும். அதற்கு சான்சஸ் மிக மிக குறைவு. நாம செய்திருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நரக உலகங்களுக்கு கூட நாம தள்ளப்பட்டு இருப்போம். நல்லா இதையெல்லாம் புரிந்த பிறகு நாம அடுத்தவர்களுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணாத நம்முடைய சுயநலத்தை விடுத்து பொதுநலத்தையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் ஆற்றக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அது அடுத்தவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும், நன்மையா இருந்தா சரி, தீமை விளைவிக்கக்கூடியதாக இருந்தால் அதை தவிர்த்து விடுவது என்பது மிக மிக அதாவது உசிதமான செயல். ஓகே, வேற என்ன பிரபு உங்களுக்கு டவுட்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Nashtaprayeshu Badareshu Nityam Bhagavata Sevayam Bhagatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki. Om Ajnana Timirandasya Jnananjana Shalakaya Shakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamhahyam Tada Swapadandigam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanusute Devi Pranamami Haripriyam Vancha Kalpadarubhyascha Kripasindubhya Evacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி ஸ்லோகம் வாசிக்கலாம். கிம் அன்பா பிருச்சன் மைத்ரேயம் விரஜாஸ்தீர்த்த சேவையா உபகம்யா குஷாவர்த்த ஆசீனம் தத்வ வித்தமம். எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிம் அன்வ பிருச்சன் மைத்ரேயம் விரஜாஸ்தீர்த்த சேவையா உபகம்ய குசாவர்த்த ஆசீனம் தத்வ வித்தமம். கிம் என்ன, அன்வ பிருச்சன் விசாரித்து, மைத்ரேய முனிவரிடமிருந்து, விரஜா விதுரர் ஜட உலக கனவுகள் இல்லாதவர், தீர்த்த சேவையா புனித இடங்களை சுற்றி பார்ப்பதால், உபகம்ய சந்தித்து, குசாவர்த்தத்தில் ஹரித்வாரா அல்லது ஹரித்வார், ஆசீனம் நிலையான, தத்துவவித்தமம் புனித வாழ்வின் அறிவியல் பற்றி முதலாக அறிந்தவர். மொழிபெயர்ப்பு: விதுரர் புனித இடங்களில் அலைந்ததால் உணர்ச்சிகளில் தூய்மையானவரானார். இறுதியில் ஹரித்வாரத்தை அடைந்தார். அங்கு அவர் ஆன்மீக வாழ்வின் நுட்பங்களை அறிந்த சிறந்த முனிவரை சந்தித்தார். அவரிடமிருந்து விசாரித்தார். எனவேதான் சௌனக ரிஷி கேட்டார். மைத்ரேயரிடமிருந்து விதுரர் இன்னும் என்ன விசாரித்தார்? பொருளுரை: இங்கு குறிக்கப்படும் சொற்களாகிய விரஜாஸ், தீர்த்த சேவையா என்பவை விதுரரை குறிக்கின்றன. அவர் புனிதமான இடங்களுக்கு பயணம் செய்து கரைகளை போக்கிக் கொண்டு தூய்மையானார். இந்தியாவில் யாத்திரை செய்வதற்கு நூற்றுக்கணக்கான புனிதமான இடங்கள் உள்ளன. அவற்றில் பிரயாகை, ஹரித்வார், விருந்தாவன், ராமேஸ்வரம் முதலியவை முக்கியமானவை என்று கருதப்படுகின்றன. முழுவதுமாக அரசியலிலும் சூழ்ச்சி திறனும் நிறைந்த தன் வீட்டை விட்டு வந்தவுடன் விதுரர் எல்லா புனித இடங்களுக்கும் சென்று தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள விரும்பினார். இந்த புனித இடங்களுக்கு சென்றால் யாரும் தாமே தூய்மையாகிவிடும் விதத்தில் இந்த இடங்கள் அமைந்துள்ளன. இது பிருந்தாவனத்தின் சிறந்த உண்மை. யார் அங்கு சென்றாலும் அதன் பாவம் செய்தவனாக இருந்தாலும் உடனே புனித வாழ்வின் சூழ்நிலையோடு தொடர்பு கொண்டவராகி தானாகவே கிருஷ்ணர், ராதையின் பெயர்களை உச்சரிக்க ஆரம்பித்து விடுவார்கள்.
அதை நாங்கள் உண்மையில் பார்த்து அனுபவித்திருக்கிறோம். சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஒதுங்கி வனத்தில் சென்று வாழும் முறையை ஏற்றுக்கொண்ட பின் ஒருவர் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள எல்லா புனித இடங்களுக்கும் பயணம் செய்தல் வேண்டும் என்று சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. விதுரர் இந்த கடமையை முழுவதுமாக செய்தபின் இறுதியில் குசாவாதத்திற்கு அல்லது ஹரித்வாரத்துக்கு சென்றார். அங்கு முனிவர் மைத்ரேயர் அமர்ந்திருந்தார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒருவர் குளிப்பதற்கு மட்டும் புனித இடங்களுக்கு செல்வது கூடாது. மைத்ரேயர் போன்ற முனிவர்களை தேடிச் சென்று அவர்களிடமிருந்து அறிவுரைகளையும் பெற வேண்டும். அவர் அவ்வாறு செய்யவில்லை என்றால் புனித இடங்களுக்கு அவர் செல்லும் பயணமானது நேரத்தை வீணடிப்பது ஆகும். வைஷ்ணவத்தின் சிறந்த குருவான நரோத்தமதாச தாகூர் நிகழ்காலத்தில் புனித பயணம் மேற்கொள்வதை தடுத்துள்ளார். ஏனென்றால் காலங்கள் மாறியுள்ள இன்றைய நாட்களில் புனித தலங்களில் வசிப்பவர்களின் நடத்தை பற்றி வேறுபட்ட அபிப்பிராயம் உண்மையான பக்தருக்கு ஏற்படலாம். இந்த இடங்களுக்கு பயணம் மேற்கொள்வதை விட ஒருவர் கோவிந்தரிடம் தம் கவனத்தை செலுத்தினால் அது அவருக்கு உதவும் என்று பரிந்துரைத்துள்ளார். உண்மையாக தூய்மையாக முன்னேறியவர்களுக்கு எந்த இடத்திலும் கோவிந்தரிடம் கருத்தை செலுத்துதல் நல்ல வழியாகும். இது சாதாரண மனிதர்களுக்கு அல்ல. சாதாரண மனிதர்கள் புனித இடங்களான பிரயாகை, மதுரா, பிருந்தாவனம், ஹரித்வார் போன்ற இடங்களுக்கு பயணம் செய்து நன்மை அடையலாம். இந்த பதத்தில் ஒருவன் பகவானை பற்றிய அறிவு அல்லது தத்துவ வித்தையினை தேடலாம் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தத்துவவித் என்றால் முழு உண்மையினை தெரிந்தவர் என்று பொருள். புனித இடங்களிலும் பொய்யான தத்துவ மெய்யாளர்கள் உள்ளார்கள். அவர்கள் எப்போதும் இருப்பார்கள். அறிவுரை பெற உண்மையான நபரை கண்டுபிடிக்க ஒருவன் புத்திசாலியாக இருக்க வேண்டும். பல்வேறு புனித இடங்களுக்கும் பயணம் செய்வதால் முன்னேற விரும்புவரின் முயற்சி வெற்றி தரத்தக்கதாய் இருக்கும். ஒருவர் எல்லா கரைகளில் இருந்தும் விடுபட வேண்டும். அதே சமயத்தில் அவர் கிருஷ்ணரை பற்றிய அனைத்தும் தெரிந்தவரை கண்டுபிடிக்க வேண்டும். கிருஷ்ணர் உண்மையாக இருப்பவருக்கு உதவுவார். சைத்தன்ய சரிதாமிருத குரு கிருஷ்ண பிரசாதேவில் கூறியிருப்பது போல, அகநிலை குரு கிருஷ்ணருடைய அருளினால் ஒருவர் பக்தி தொண்டாகிய முக்தியின் பாதையை அடைகிறார். ஒருவர் புனிதமான முக்தியை உண்மையாக தேடினால் பின்னர் கிருஷ்ணர் எல்லார் மனத்திலும் நிலை பெற்று இருந்து அவருக்கு தகுந்த அகநிலை குருவை கண்டுபிடிக்கும் அறிவாற்றலை தருகிறார். மைத்ரேயரை போன்ற அகநிலை குருவின் அருளால் ஒருவர் தகுந்த அறிவுரையை பெற்று அகநிலை வாழ்வில் முன்னேறுவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான கருத்துக்கள். புனித பிரயாணம் யார் செய்யலாம், யார் செய்ய வேண்டியதில்லை இல்லையா? செய்யக்கூடாது என்று கிடையாது, அவர்களும் செய்யலாம். புனித பிரயாணம் எவ்வாறு செய்தால் அது நன்மை பயக்கும், எவ்வாறு செய்தால் அது நன்மை விளைவிக்காது, இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே பொருளுரையில ரொம்ப அழகாக ஷீலா பிரபுபாதர் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதாக்கு ஜெய். கிம் அவ அன்வ பிருச்சன் மைத்ரேயம் விரஜாஸ்தீர்த்த சேவையா உபகம்யா குஷாவர்த்த ஆசீனம் தத்வ வித்ததம். ஆசீனம் தத்வ வித்ததம். கிம் என்றால் என்ன? அன்வ பிருச்சன் விசாரித்து, மைத்ரேய முனிவரிடமிருந்து. பிரஜா அப்படின்னா விதுரர். இது முன்னாடி கூட ஒரு இடத்துல இதே மாதிரிதான் சொல்லப்பட்டிருக்கு. பிரஜா என்றால் விதுரரை குடிக்கின்றது அப்படின்னா அவர் ஜட உலக கனவுகள் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா விடுதலை பெற்ற ஆத்மாவர். அதை நாம தெரிஞ்சுக்கணும். தீர்த்த சேவையா புனித இடங்களை சுற்றி பார்த்தல். உபகம்யா சந்தித்து. குசாவரம் என்பது ஹரித்வாருக்கு இன்னொரு நாமம், குசாவரம். ஆசீனம் என்பது நிலையான. தத்வ வித்தமம் புனித வாழ்வின் அறிவில் பற்றிய முறலாக அறிந்தவர். எது பியூரிஃபைட் லைஃப் இல்லையா, அதை முதல்ல அறிந்தவர் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. விதுரர் புனித யார் என்றால் அங்க அதாவது ரிஷிமுனிகளுக்கு எல்லாமே இந்த வாழ்க்கை நிலை பற்றி நன்னா தெரியும். இதனுடைய மூல ஆதாரம் எங்கிருந்து வருகின்றது? எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து வருகின்றது. விதுரர் புனித இடங்கள் அலைந்ததால். எதற்கு விதுரர் புனித இடங்களுக்கு போனார்? அவர் அநியாயமா புரிந்த, அதாவது திருதராஷ்டிரன் புதல்வர்கள் இருக்கக்கூடிய ஸ்தலம், அந்த ஆட்சி முறையை அவர் நடத்தி வந்தார் இல்லையா? அவர்களுடைய
அதாவது ஆலோசனையின் பேர். அதனால எப்பொழுதுமே அவர் வந்து நன்மை பயக்கக்கூடிய செயல் மட்டும் தான் செய்தாருன்றது கிடையாது. சோ மேலும் திருதராஷ்டிரனுடைய அதாவது அவருடைய உந்துதலால வந்து அவருக்கே பிடிக்கவில்லை என்றாலும் சிலதெல்லாம் அவர் வந்து கடைபிடித்திருப்பார் இல்லையா? அப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாமே நாம சுமந்துட்டு இருக்கோன்றது அவருக்கு ஒரு எண்ணம். அதனாலதான் அங்கே வாக்குவாதம் நடந்த பிறகு அந்த வில்லையும் ஒரு அம்பையும் அந்த பக்கம் வச்சுட்டு அந்த தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி சென்றார் அவர். சோ புனித தன்னுணர்வு யாது என்று உணர்ந்தவர்கள், மேலும் தனக்கும் இந்த புவி வாழ்க்கையில என்ன இருக்கு சம்பந்தம் என்பதை உணர்ந்தவர்களும், ஒரு உயிர் வாழினுடைய மேன்மையான கடமை என்ன என்பதையும் அவர் உணர்ந்திருந்தார். அதனால சோ இந்த இடத்துல வந்து புனித இடங்களுக்கு சென்றால் ஒரு விடுதலை பெற்ற நிலை, அந்த தூய்மையான மனது இருக்கும் பொழுதுதான் அவங்களுக்கு புனிதமான தலங்கள் எல்லாமே மேன்மையாக இருக்கும். அதே மாதிரி யார் ஒருவர் தன்னுணர்வு பாதையை பற்றி அறியாமலும் தான் இழைத்த தவறுகள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாதவர்களும், இவங்களுக்கு புனிதமான யாத்திரைகள் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போய் வந்த மாதிரிதான் இருக்குமே ஒழிய அந்த புனிதமான யாத்திரைகளுடைய பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பெற மாட்டார்கள். இன்னொரு ரகம் நபர் எப்படின்னா, விடுதலை பெற்ற ஆத்மா எல்லா இடங்களிலுமே அவரையே பகவானையே காணக்கூடிய அத்தகைய பக்தியை அவன் மேற்கொண்டிருந்தால் அவனுக்கு வந்து புனித யாத்திரைகள் செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சோ இந்த இததான் ரொம்ப அழகாக இந்த மொழிபெயர்ப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ விதுரர் புனித இடங்களில் அலைந்ததால் உணர்ச்சிகளில் தூய்மையானவரானார். நம்முடைய தாட் ப்ராசஸ் நாம் எப்படிலாம் வந்து யோசிக்கிறோம் இல்லையா, மேலும் வந்து அந்த ஆசைகளை எல்லாம் வளர்த்துக்கிறோம். சோ அது எல்லாமே வந்து தூய்மைப்படுத்தப்படுகிறது. சோ புனித யாத்திரைக்கு செல்வதால் நம்முடைய எண்ண ஓட்டமே வந்து தூய்மைப்படுத்தப்படுகின்றது. இறுதியில் ஹரிதாரத்தை அடைந்தார். யாரு? விதுரர். அங்கு அவர் ஆன்மீக வாழ்வின் நுட்பங்களை அறிந்த மிகச் சிறந்த முனிவரை சந்தித்தார். அதுதான் இந்த மைத்ரேய ரிஷி. அவரிடம் விசாரித்தார். விசாரிக்கிறார். எனவே சௌனக ரிஷி கேட்டார். இப்ப வந்து சௌனக ரிஷி கேட்கிறார், இப்ப மேலும் வந்து விதுரர் என்ன கேட்டுன்னு இருக்கார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து இங்க எழுப்பப்படுகின்றது. சோ மைத்ரேயரிடம் விதுரர் இன்னும் என்ன விசாரித்தார் என்றது கேள்வி. இங்கு குறுக்கிடப்படும் சொற்களாகிய விரஜாஸ் அப்படின்னா இதே வார்த்தை முன்ன கூட ஒரு ஸ்லோகத்துல வந்திருக்கு. அங்கேயும் விதுரரை தான் வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. தீர்த்த சேவையா என்பவை விதுரரை வந்து குறிக்கின்றன. அவர் தான் தீர்த்த யாத்திரை போனார். அவர் புனிதமான இடங்களுக்கு பயணம் செய்து அவர் கரைகள் என்றால் செய்த பாவங்கள் செய்தவங்களோடு இருந்து நம்முடைய செயல்களையும் நாம் செயல்படுத்தினால் கண்டிப்பாக நாமும் அந்த பாவத்திற்கு வந்து அதாவது ஆட்கொள்ளப்படுகின்றோம். அததான் வந்து இந்த இடத்துல யாரு புரிந்து விதுரர் வந்து நன்கு உணர்ந்து அத்தகைய பாவங்கள் இருந்து அவர் வந்து விலக வேண்டும் என்பதற்காக புனித யாத்திரைகளை வந்து ஏற்று சென்றார். சோ இது இப்பவும் வந்து இது செய்யலாம். சோ புனித யாத்திரைகள் செல்வது, அங்கே வந்து யோகிகளை யாராவது சந்திக்கிறது, இது எல்லாமே வந்து பழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதை பத்திதான் அதனுடைய முக்கியத்துவத்தை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. தூய்மையானவர். இந்தியாவின் யாத்திரை செல்வதற்கு நூற்றுக்கணக்கான புனிதமான இடங்கள் உள்ளன. அவற்றில் பிரயாக், ஹரித்வார் மற்றும் விருந்தாவன், ராமேஸ்வரம் முதலியன அவற்றில் மிகவும் முதலியவை என்று அதாவது முக்கியமானவை என்று கருதப்படுகின்றன. முழுவதுமாக அரசியலும் சூழ்ச்சி திறனும் நிறைந்த தன் வீட்டை விட்டு வந்தவுடன் விதுரர் முழுவதுமான அரசியல், அங்க வெறுமனே அரசியல் தான். அவர் வாழ்ந்த சூழ்நிலை வந்து அரசியல் தவிர வேற எதுவுமே கிடையாது. மேலும் வந்து சூழ்ச்சி திறன், சோ இவர்கள் கையாண்ட சூழ்ச்சிகள், இது எல்லாமே அதோட கலந்திருப்பவங்களுக்கும் அந்த இம்பாக்ட் உண்டு. ஒரு குரூப் இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளா பினான்ஸ் கம்பெனியே எடுத்துக்கலாம் இல்லையா. தமிழ்நாட்டுல ஃபைனான்ஸ் கம்பெனி தான் நிறைய ஓடின்னு இருக்கு இல்லையா. சோ அந்த ஃபைனான்ஸ் கம்பெனில நிறைய பேர் பணத்தையும் போடுறாங்க, அடுத்து வந்து வட்டியை வாங்கிக்கிறாங்க. அடுத்து இந்த ஃபைனான்ஸ்கார் என்ன பண்றாங்க, 1.5 ரூபாய் 2 ரூபாய் வட்டி வாங்கிட்டு என்ன பண்றாங்க, அவங்க 3 ரூபாயில இருந்து 10 ரூபாய் வரைக்கும் கூட கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா. சோ இப்படிப்பட்ட நிலை உண்டு. இதுல நம்ம அதுல வெறுமனே பணப்புழக்கம் இல்லையா. இங்க எப்படி வெறுமனே அரசியல் என்னாரோ அங்க வெறுமனே பண டிரான்சாக்ஷன் தான். அதுல எத்தனையோ பேர் வந்து திருப்பி கட்ட முடியாத நிலையிலயும் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், போயிட்டு அப்படியே அந்த வீட்டையோ நிலத்தையோ வந்து எழுதி வாங்கிக்க வேண்டிய அந்த கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள்.
சோ இப்படி அந்த இடத்துல வந்து நிறைய வட்டி கொடுத்துட்டாக்கா அது ஒரு சூழ்ச்சி தான் இல்லையா? சில பேர் வந்து கம்மியான வட்டி கொடுத்து வாங்குறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து நிறைய வட்டி கொடுத்து வட்டிக்கு வட்டி போட்டு வாங்குறவங்க. அதற்கு அவங்களுடைய ஆஸ்திகளை கூட வந்து ஃபைனான்ஸுக்கு வந்து அதாவது ஹைப்போதிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ அவங்க அந்த இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, செக்யூரிட்டியா எதோ சொல்லுவாங்க இல்லையா? சோ கேரண்டி. சோ அதுக்கு வந்து தன்னுடைய ஆஸ்திகளை வச்சு கடன் வாங்கியிருப்பாங்க. சோ அதை அப்படியே அவங்களே எடுத்துக்கக்கூடிய தன்மை. உண்மையிலே சில இடங்கள் எல்லாமே வந்து வாயடிச்சு வாங்கக்கூடிய தன்மையும் உண்டு இல்லையா? அது எல்லாமே தவறானது. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாதிரிதான் வந்து திருதராஷ்டிரனுடைய வாழ்க்கை நிலை. அங்கேயும் பாண்டவர்களுக்கு அவன் எதுவும் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறான். கௌரவர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகள் மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைக்கிறான். சோ இது எல்லாமே வந்து சூழ்ச்சி திறன் நிறைந்த வீடு எதுனாக்கா அந்த அஸ்தினாபுரத்துல இருக்கக்கூடிய போதுதான். அதனால அந்த பாவங்களை அவர் எதுவுமே செய்யலைன்னாலுமே அவர்கள் செய்யும் பொழுது அதை வந்து மௌனம் காத்து நிற்க வேண்டியதாயிடுச்சு. சில காலங்கள்ல பேச முடிந்தது, சில காலங்கள்ல பேச முடியாது. சோ அந்த பாவத்தை எல்லாம், அதெல்லாமும் பாவம் தான், அதையெல்லாம் வந்து தொலைக்கணும்ன்றதுக்காக தான் அவர் வந்து தீர்த்த யாத்திரை சென்றார். சோ இந்த புனித இடங்களுக்கு சென்றால் யாருமே தாமே தூய்மையாகிவிடும் என்ற விதத்தில் இந்த இடங்கள் அமைந்துள்ளன தானாகவே. இப்ப பிருந்தாவனத்துக்கு போனா நமக்கு தூய்மை அடைவோம், அப்படி நம்முடைய பிறவி கர்மங்கள் எல்லாமே வந்து களையப்படும். அவன் பாவம் செய்தவனாக இருந்தாலும் கூட உடனடியாக புனித வாழ்வின் சூழ்நிலைகளோடு தொடர்பு கொண்டவராகி தானாகவே வந்து அதாவது தானாகவே வாழ்வின் சூழ்நிலையோடு தொடர்பு கொண்டவராகி தானாகவே கிருஷ்ணர் ராதையின் பெயர்களை உச்சரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். எக்ஸாம்பிள், இது பிருந்தாவன யாத்திரையின் போது இந்த மாதிரி நிகழும் என்று சொல்லப்படுகின்றது. அதை நாங்கள் உண்மையில் பார்த்து அனுபவித்திருக்கின்றோம் அப்படின்னா பிரபுபாதர் இதெல்லாம் வந்து பார்த்திருக்கிற மாதிரி இந்த இடத்துல எழுதிவிட்டார். சுறுசுறுப்பான வாழ்வில் இருந்து ஒதுங்கி வானத்தில் சென்று வாழும் முறையை ஏற்றுக்கொண்ட பின் ஒருவர் தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள எல்லா புனித இடங்களுக்கு பயணம் செய்தல் வேண்டும் என்று சாத்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. விதுரர் இந்த கடமையைத்தான் வந்து முழுவதுமாக செய்த பின் இறுதியில் உஷாவாதத்திற்கு அதாவது ஹரித்வாரத்துக்கு வந்து சென்றார். அங்கு அவர் வந்து மைத்ரேய ரிஷியை தான் சந்தித்தார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒருவர் குளிப்பதற்கு மட்டுமே போய் அந்த கங்கா ஸ்நானம் பண்ணா போறோம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாக்கா அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம் செல்லக்கூடாது. பக்தி கொண்டு செல்ல வேண்டும். மைத்ரேயர் போன்ற முனிவர்களை மேலும் வந்து அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகளை வந்து சந்தித்து அவர்களிடத்திலிருந்து நாம உபதேசத்தை பெற வேண்டும், ஞானத்தை பெற வேண்டும் இல்லையா? அவ்வாறு அவர் செய்யவில்லை என்றால் புனித இடங்களுக்கு அவர் செல்லும் பயணமானது நேரத்தை வீணடிப்பதாகும், டைம் பாஸ். வைஷ்ணவத்தின் சிறந்த குருவான நரோத்தமதாச தாகூரார் என்ன சொல்றார், இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள், அவர் அப்ப சொல்லிட்டு போனார், இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இதுல ரொம்பவுமே பொருத்தம் இல்லையா? புனித பயணம் மேற்கொள்வதை தடுத்துள்ளார். தீர்த்த யாத்திரைன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லாம, பக்தியும் கிடையாது, அதாவது பக்தி பிரசங்கத்தை கேட்கக்கூடிய மனசும் கிடையாது. பூரி ஜெகநாத்துக்கு போகும்போது ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து பிரசங்கம் இருந்தது. நம்ம அதுல் கிருஷ்ணா பிரபு ரொம்ப அழகாக அந்த ஸ்தலத்துல நிகழ்ந்த பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக சொன்னார். அதெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு இருக்கணும் நமக்கு இல்லையா? அதெல்லாம் கேட்கக்கூடிய மனசு இல்லை என்றால் அதற்கு பதிலாக வீட்டுல சும்மா இருக்கிறது பெட்டர் இல்லையா? டைம் பாஸ் பண்றதுக்கு நம்ம கண்டிப்பா காசை செலவு பண்ணிட்டு அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதுல நம்மளுடைய மனதை ஈடுபடுத்துவதற்கும் இது கண்டிப்பாக உதவும். தீர்த்த யாத்திரை என்பது நம்முடைய பக்தியில வந்து ஒரு புனிதத்தை ஏற்படுத்துவதற்கு தான் தீர்த்த யாத்திரை போவதே. சோ இன்னும் பியூரிபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பக்தி கொள்ளுதல். சோ அப்படி இந்த புனித பயணம் மேற்கொள்வதை தடுத்துள்ளார். ஏனென்றால் காலங்கள் மாறியுள்ள இந்த நாட்களில் புனித ஸ்தலங்களில் வசிப்பவர்கள் மேலும் அந்த இடத்துல வாழ்றவங்களுடைய ஹேபிட்ஸ் இல்லையா, பிருந்தாவனத்துல வந்து எல்லாருமே வந்து கிருஷ்ணரை வந்து உயர்வாக எண்ணிக்கொண்டே இருப்பவர்கள் என்று நம்ம சொல்ல முடியாது. காலத்தின் ஓட்டத்துல வந்து அவர்களும் பௌதீகத்திலால் ஈர்க்கப்பட்டு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவடா நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர்களாக ஆகியிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இல்லையா? அவர்களுடைய செயல்களை பார்த்து நாமளும் அதே மாதிரி கல்டிவேட் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவோம். அதுதான் மனிதனுடைய இயல்பும் கூட. சோ இப்படி நம்ம அந்த இடங்களை நடத்த வேறுபட்ட அபிப்பிராயம் உண்மையான பக்தருக்கு ஏற்படலாம். அந்த இடங்களுக்கு பயணம் மேற்கொள்வதை விட ஒருவர் கோவிந்தரிடம் தன் கவனத்தை செலுத்தினால் அது அவருக்கு உதவும் என்று பரிந்துரைத்துள்ளார். சென்றால் நம்ம எங்க செல்கின்றோமோ அந்த யாத்திரையில வந்து
எதெல்லாம் பக்திக்கு வந்து நன்மையை பயக்க வல்லதோ அதை மாற்றம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருப்பவர்கள் மட்டுமே புனித யாத்திரைக்கு செல்ல வேண்டும். அதை தவிர்த்து இந்த உலகாயுதத்துல வந்து மனதை ஈடுபடுத்தி கொண்டு எப்பொழுதுமே உலகாயுத செயல்களில் ஈடுபடுத்தி கொண்டு இருப்பவர்கள் புனித யாத்திரைகள் செல்வதென்பது தேவையற்ற செயல் இல்லையா? அங்கே சென்றாலும் நம்முடைய பௌதிகத்தை பற்றி தான் நம்ம பேச போறோம் இல்லையா? நம்முடைய குடும்பம், நம்முடைய வாழ்க்கை இல்லையா? நமக்கு இவ்வளவு வேணும், அவ்வளவு வேணும், எனக்கு இதை கொடு, அதை கொடு, கடவுள்கிட்ட பிசினஸ், இந்த மாதிரிதான் நம்ம செய்யறது. இதெல்லாம் வந்து அது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதை விட நம்ம வீட்டுல இருந்தே அதான் இங்க இருந்தே கேட்கலாம் கடவுளை. நம்ம அங்க போய் கேட்க வேண்டியதே இல்லை. அங்கே போய் கேட்க வேண்டியது ஒன்று என்னென்றால், தூய பக்தி செய்வதற்கான வாய்ப்பை மட்டும் பகவான் கொடுக்கட்டும் அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் தான் நம்ம கேட்கணும். மிச்சம் இருக்கிறதெல்லாம் அவருக்கு நமக்கு வந்து வழி நடத்துவார். நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து அவர் வந்து நமக்கு வாழ்க்கையை வந்து நல்ல விதத்துல எடுத்துட்டு போறதுக்கு அவரே பார்த்துப்பார். நாம அவருக்கு திருத்தொண்டு புரியறதுதான் தலையாய கடமை. அதை உணர்ந்து நாம் அதை மட்டுமே நாம் வேண்டினால் பகவான் கண்டிப்பாக அருள் பாலிப்பார். அதை விடுத்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஆஸ்திகள் இல்லையா, இதை பற்றியெல்லாம் நாம் யோசிச்சுட்டு சென்றா அதனால எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. தூய்மையாக முன்னேறியவருக்கு எந்த இடத்துலயுமே கோவிந்தர் கருத்தை செலுத்துதல் நல்வழியாகும் இல்லையா? சோ நாம் எல்லாரும் இவ்வளவு நாட்கள் பாகவதத்தை கேட்டு இருப்போம், பகவத்கீதை கேட்டிருப்போம். ஓரளவுக்கு நம்ம கூட வந்து பக்தி பாதையில வந்து என்ட்ரி ஆகி போயிட்டு இருக்கோம். அதனால அந்த எந்த இடத்துக்கு போனாலும் பகவானுடைய கருத்தை மட்டும் கேட்பதற்கு அவனுடைய செவிகள் வந்து தயாராக இருக்க வேண்டும். இது சாதாரண மனிதர்களுக்கு அல்ல. சாதாரண மனிதர்கள் புனித இடங்களான பிரயாகை, மதுரா, விருந்தாவன், ஹரித்வார் போன்ற இடங்களுக்கு பிரயாணம் செய்து நன்மை அடையலாம். ஆனால் அது எல்லாமே பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டதாகி விடுகின்றது. எதுவரைக்கும் நாம் ஆன்மீகத்தை பற்றி நாம வந்து முயற்சி செய்து கேட்காவிடில் கண்டிப்பாக நமக்கு எவ்வளவு ஸ்ட்ராங், அதாவது அதன் மீது யுக்த வைராகியம் இல்லையா, இதை பல்கு வைராகியமா இருந்தா நம்ம வந்து தவறி விழுவோம் மீண்டுமே. அதே யுக்த வைராகியம் இருந்தால் பகவானுடைய கருணையும் அவர்கள் வந்து பெறுகிறார்கள். சோ இந்த பதத்தில் ஒருவன் பகவானை பற்றி அறிவு அல்லது தத்துவ வித்தையினை தேடலாம் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதுதான் பகவானிடத்தில் இருந்து நம்ம கேட்க வேண்டியது, அதாவது ஞானமும் மற்றும் வந்து தத்துவ வித்தை. சோ இந்த பிரபஞ்சத்தினுடைய இதெல்லாம் பற்றி அவருடைய ஆற்றல், செயல்பாடுகள், லீலைகள், இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வதற்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. தத்துவவித் என்றால் முழு உண்மையினை தெரிந்தவர். த நோயர் ஆஃப் that is whatever is there, the knower இல்லையா? உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அத்தகைய ஒரு நிலை யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அது ஒரு தூய பக்தருக்கு கிடைக்கும். அவர் ஒரு ஆச்சாரியாக அல்லது ஒரு குருவாக ஆகும் பொழுது இல்லையா? சோ இப்படி முழு உண்மையை தெரிந்தவர் என்பவர் அவர்தான். அவரிடத்தில் நாம சென்று இதை பற்றியான அடக்கத்தோட கேள்விகள் கேட்டு அதை தெரிந்து கொள்வதற்கு நாம கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். சோ புனித இடங்களில் பொய்யான தத்துவ மெய்யாளர்களும் உள்ளார்கள் இல்லையா? அவங்களுடைய கருத்துக்களை திணிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். சோ அவர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள். அறிவுரை பெற உண்மையான நபரை கண்டுபிடிக்க ஒருவன் புத்திசாலி ஆகி இருக்க வேண்டும். நமக்கு கூட அந்த பகுத்தறிவு வரணும், இன்டென்ஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சோ இவ்வாறு பல்வேறு புனித தலங்களுக்கு பயணம் செய்வதால் முன்னேறிய விரும்புவரிடம் முயற்சி வெற்றி தரத்தக்கதாய் இருக்கும். சோ அவர்கள் ஆற்றக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை வழங்கும் என்று இந்த பதத்துல சில பிரபுபாதர் அவர்கள் எடுத்துரைக்கிறார். ஒருவர் எல்லா கரைகளிலிருந்து விடுபட வேண்டும். அதே சமயத்தில் அவர் கிருஷ்ணரை பற்றி அனைத்தையும் தெரிந்தவரை கண்டுபிடிக்க வேண்டும். ஸோ நம்ம இருமைகளிலிருந்து நாம கிளியரன்ஸ் வரணும். அடுத்து பகவானை பற்றி தெரிந்தவர்கள் யார் என்று கண்டுபிடிச்சு அவர்களிடத்தில் உபதேசத்தை பெற வேண்டும். கிருஷ்ணர் உண்மையாக இருப்பவருக்கு உதவுவார். ஸோ நம்ம ஹிருதயத்துல அந்த பியூரிஃபைடு, அதாவது தாட் ப்ராசஸ், நம்ம மனசுல வந்து பகவான் தரப்பில் வந்து அது ஈடுபாடோட நாம வந்து அதுல இருக்கோம்னாக்கா கண்டிப்பா பகவான் அதற்கு வழிகாட்டுவார். இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஏதோ செய்யணுன்றதுக்காக நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஸ்ரீ குரு கிருஷ்ண பிரசாதேவாவில் குறிப்பிட்டிருப்பது போல அகநிலை குரு கிருஷ்ணருடைய அருளினால், அகம் என்றால் உள்ள இல்லையா, அகநிலை அவர்தான் சைத்த குரு. ஒருவர் பக்தி தொண்டாகிய முக்தியின் பாதையை வந்து அவர்கள் வந்து அடைகிறார்கள். சோ ஒருவர் புனிதமான முக்தியை உண்மையாக தேடினால் பின்னர் கிருஷ்ணர் எல்லா மனதிலும் நிலை பெற்றிருந்து அவருக்கு தகுந்த அகநிலை, ஒவ்வொருத்தருடைய நிலை வேறுபட்டது இல்லையா, குருவை கண்டுபிடிக்கும் ஆற்றலையும் வந்து பகவானே தரார். சோ மைத்ரேயர் போன்ற அகநிலை குருவின் அருளால் இப்ப விதுரை போன்ற அதாவது தகுதி அறிவுரை பெற்று
அகநிலை வாழ்வில் அவர்கள் வந்து பரமபுருஷ பகவான் தானே அகநிலை குரு. எஸ், அப்ப வந்து அவருக்கு தகுந்த அகநிலை குருவை கண்டுபிடிக்கும் அப்படின்னு போட்டிருக்காரு. அவங்களும் வந்து பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அவர் அகநிலை, அவர் வந்து உள்ளுக்குள்ள வந்து சைத்த குருவா இருக்கார். ஆனா நம்மளால பார்க்க முடியறதா? முடியாது. அவரே வந்துதான் குரு comes in the form, God comes in the form of குரு only. அதுதான் he is a representative of God அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? அவரும் நமக்கு வந்து நம்ம அகத்துல வந்து உள்ளுக்குள்ள வந்து நமக்கு ஆத்ம ஞானத்தையும் இந்த ஆத்மாவுடைய தூய்மையின் நிலை ஏற்படுத்துவதற்கும் கண்டிப்பாக குரு தேவை. அவருடைய வழிநடத்தல். இப்ப நமக்கு சைத்த குருவா இருந்து நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு செயலை செய்யும் பொழுது பகவான் வந்து நமக்கு வழி நடத்துகிறார். இது கரெக்ட் இல்ல, இந்த மாதிரிதான் போகணும் நமக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ள வருது. ஆனா எல்லா சூழ்நிலையிலுமே நமக்கு வந்து வெறுமனே உள்ளுக்குள்ள இருந்தே நம்ம வந்து பண்ணிக்கிறது முடியாது இல்லையா? சில சமயத்துல நமக்கு அது போக்கஸ் இருக்காது. சில சமயத்துல வந்து சில சமயத்துல நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், சில சமயத்துல கேட்க மாட்டோம், நாமளே டிசிஷன் எடுத்து பண்ணிடுவோம் இல்லையா? ஆனா அதே வந்து ஒரு குரு இருந்தா அவர்கிட்ட வந்து வழிநடத்துதல் பேர்ல நாம இந்த பக்தி தொண்டை வந்து பக்குவமான முறையில் செய்ய முடியும். அதற்குதான் நமக்கு வந்து உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து மாற்றத்தை, உள்ளுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்துபவர் தான் இங்க பிசிக்கலா நாம பார்க்கக்கூடிய குருகள் எல்லாருமே இல்லையா? சோ கண்டுபிடிக்கும் ஆற்றலை கூட யார் நம்ம குரு அப்படிங்கிற தேடி கண்டுபிடிக்கிற ஆற்றல் கூட வந்து பகவான் நமக்கு கொடுப்பார். சோ மைத்ரேயரை போன்ற அகநிலை குருவின் அருளால் ஒருவர் தகுந்த அறிவுரையை பெற்று அகவாழ்வில் வந்து முன்னேறுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அந்த அகநிலை குரு இல்லையா? இப்ப உள்ளுக்குள்ள குரு சொல்றாரு, அது சைத்த குரு. ஆனா பிசிக்கலா வந்து நம்ம வந்து எஸ் இ கேன் பி a சிக்ஷா குரு ஆல்சோ, இ கேன் பி தீக்ஷா குரு ஆல்சோ. சிக்ஷா குரு வந்து நமக்கு வழி நடத்துதல் ரொம்ப ரொம்ப சுலபம் இல்லையா? சோ நம்ம அவகிட்ட வந்து ஈஸியா வந்து நம்ம பேசி நம்ம வந்து இது தத்துவங்கள் பற்றி எல்லாம் கேட்டு நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் நம்ம அதை வந்து உபயோகப்படுத்தணுன்றதெல்லாம் கேட்டுக்கிறது சிக்ஷா குரு கிட்ட நம்ம கேட்கலாம் இல்லையா? சோ அது மாதிரி இவங்க அகநிலை குரு என்பது நமக்கு வந்து எஸ் நம்ம எந்த வகையான அதாவது தீட்சையை பெறுகின்றோம், சந்நியாச தீட்சையா இல்லை வந்து அதான் பிரம்மச்சரியமா இல்லை வந்து நார்மலா வந்து ஒரு நாம இன்னைக்கு இந்த ஹரிநாம தீட்சையை பெறறதுக்காக 16 ரவுண்ட்ஸ் நம்ம எடுக்க போறோம்ன்ற அந்த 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 ஓத்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படிப்பட்டவர்கள் நமக்கு வந்து வாப்பு வாணி சேவை இல்லையா? இப்ப நம்ம எல்லாரையும் பண்ணிட்டு இருக்கிறது பிரபுபாதருடைய வாணி சேவை தான். அவரோட நமக்கு சம்பந்தம் பிசிக்கலி நம்ம வந்து அவருக்கு எதுவும் சேவை செய்யவில்லை நம்ம. ஆனா அவருடைய எழுத்துக்கள் மூலியமாக நாம இந்த ஆர்கனைசேஷன்ல வந்து வாசிக்கின்றோம், சொல்கின்றோம், கேட்டுக்கொள்கின்றோம். இத்தகைய சேவையில நம்ம ஈடுபட்டு இருக்கோம். அதே வாப்பு சேவை என்பது பிசிக்கலி வந்து ஒரு குருவுக்கு வந்து சேவை செய்யறது இல்லையா? குரு ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு காலையில எழுந்தாக்கா அவருடைய வியாசப்பீடத்தை துடைச்சி வைக்கிறது இல்லையா? அடுத்து வந்து அவருக்கு வந்து ஸ்நானம் பண்றதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, அவருடைய பூஜைக்கு புஷ்பங்களை கலெக்ட் பண்ணி கொடுக்கறது இல்லையா? அவருக்கு சொல்லக்கூடிய அந்த பாகவதம் பகவத்கீதையை வந்து எவ்வாறு பாகவதம் பகவத்கீதை கேட்கணும், அட்டென்டிவா கேட்கணும், சப்மிசிவா கேட்கணும் இல்லையா? அதுல வந்து ஈடுபாடு கண்டிப்பா இருக்கணும் மற்றும் அடக்கத்தோடு கேட்கணும். ஈவன் வந்து ஒரு குரு கிட்ட வந்து கேள்வி கேட்கணும்னா நாம அடக்கத்தோடு தான் கேட்கணும் கேள்வி, அகங்காரத்தோடு நாம கண்டிப்பா கேட்க கூடாது. இதெல்லாமே வந்து நமக்கு வந்து வழிநடத்துபவர் வந்து வாணி சேவையில வரக்கூடிய குருகள் தான். அகநிலை வாழ்வில் வந்து அப்படிப்பட்டவர்கள் அந்த அறிவுரைகளை ஏற்றவர்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள். அப்படின்னா பகவான் திருநாட்டை அடைவதற்கான மார்க்கத்தை அவர்கள் வந்து கிடைக்க பெற்றார்கள். ஓகே, இந்த ஒரே ஒரு சின்ன ஸ்லோகத்தை முடிச்சிடலாம். எஸ் பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. நாளைக்கு கீதா மாதாஜி, பக்தா மாதாஜி நாளைக்கு வாசிங்க. தயோ சம்பததோ சூத பிரவருத்தா ஹயமலா கதாக ஆபோ காங்க இவாக கினீர் கரே பதாம்புஜாஸ்ரயாக. எஸ் வாசிங்க மாதாஜி. நானா வேற யாராவது? நீங்க தான் பத்மா மாதாஜி, நீங்க தானே மாதாஜி? 2வது ட்ரிப் சொன்ன மாதிரி இல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தயோ சம்பததோ சூத பிரவருத்தா ஹியமலா கதாக ஆபோ காங்கா இவாக கணீர் ஹரே பாதாம் புஜாஸ்ரயாக. தயோ இருவரும் மைத்ரேயரும் விதுரரும் சம்பததோ உரையாடி கொண்டிருக்கும் பொழுது சூத ஓ சூதரே ஆப தண்ணீர் காங்கா கங்கை நதியின் இவ போல அகக்னீர் எல்லா பாவங்களும் மறைந்து ஹரே பகவானின்
பாத அம்புஜ தாமரை பாதம் ஆஸ்ரயா பாதுகாப்பு எடுத்து. மொழிபெயர்ப்பு. விதுரருக்கும் மைத்திரேயருக்கும் நடந்த உரையாடல் பற்றி சௌனகர் விசாரித்தார். பகவானின் கரையில்லாத லீலைகளை பற்றி பல வர்ணனைகள் இருக்க வேண்டும். இத்தகைய வர்ணனைகளை கேட்பது கங்கையின் நீரில் குளிப்பது போன்றதாகும். ஏனென்றால் இதனால் ஒருவரை பாவச் செயலின் விளைவுகளிலிருந்து விடுவிக்க இயலும். பொருளுரை. கங்கையின் தண்ணீர் தூய்மைப்படுத்தப்பட்டது. ஏனென்றால் அது பகவானின் தாமரை திருவடிகளிலிருந்து பொழிகிறது. அதுபோல பகவத்கீதையும் கங்கையின் நீரை போன்றே நன்மை தருவதாகும். ஏனென்றால் இது பகவான் தாமே கூறிய அருளுரையாகும். அதனால் பகவானின் லீலைகளின் எந்த தலைப்பானாலும் அல்லது அவரின் உன்னதமான செயல்களின் பண்புகள் ஆனாலும் அவை நன்மை தருவன. பகவான் பரிபூர்ணமானவர். அவருடைய வார்த்தைகள், அவருடைய வியர்வை, அவரின் லீலைகள் இவற்றிற்கிடையே வேறுபாடு கிடையாது. கங்கையின் நீர், அவருடைய லீலைகள் பற்றிய வர்ணனைகள், அவரால் பேசப்பட்ட சொற்கள் ஆகிய அனைத்தும் ஒரே தன்மையும் முழுமையும் ஆனவை. இவற்றில் ஏதாவது ஒன்றின் பாதுகாப்பை நாடினாலும் அது நன்மை தரும். கிருஷ்ணருடன் உறவு கொண்ட எதுவும் உன்னதமான படித்தரத்தில் இருக்கும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி விளக்குகின்றார். நாம் நம்முடைய எல்லா செயல்களையும் கிருஷ்ணருடைய உறவில் சரியாக பொருந்தும்படி செய்தால் நாம் ஜட உலகத்தில் நிற்க மாட்டோம். எப்போதும் ஆன்மீக படித்தரத்தின் மேல் நிற்போம். ஹரே கிருஷ்ண மக்கள். அழகான பொருளுரை. ஷீலா, ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதா கிட்டே நாம் ஜட உலகில் நிற்க மாட்டோம் அப்படின்னா இந்த புவி வாழ்க்கையில், இந்த மிருத்யுலோகத்தில் மீண்டும் பிறவி எடுக்க மாட்டோம் என்று பொருள். எப்பொழுது அனைத்து காரியங்களுமே பகவானை மையமாக வைத்து நாம் செயல்படும் இல்லையா? நான் இந்த முயற்சியை செய்கின்றேன், எஸ், தங்களுடைய கருணையால் நான் இதை எவ்வாறு செய்யணும்ன்ற வழிநடத்துதல் தாங்களே அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் மீது மனதை வைத்து இட்டு அந்த காரியத்தை நாம் ஏற்று சென்றோம் என்றால் நாம் என்ன ஆகிறோம்? அப்ப கர்ம பலனுக்கு பந்தப்படுவது கிடையாது இல்லையா? சோ அப்ப கர்ம பலனுக்கே பந்தப்படாதப்போ நாம் ஆற்றிய காரியங்கள் அனைத்துமே பக்தி தொண்டாகி விடுகின்றது. அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் திரும்பி வருவதும் கிடையாது. அதனால அது நம்ம இந்த பௌதீக செயல்கள், எஸ், அன்றாட செயல்கள் நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். வாழ்க்கையில நாம ஒரு இடத்துல வேலைக்கும் போகணும், இல்ல சில பேர் பிசினஸும் ரன் பண்ணணும், வீட்லயும் வேலை இருக்கு இல்லையா? சோ எத்தனையோ பொறுப்புகளோட தான் நாம் அன்றாட வாழ்க்கையில் இந்த இடத்துல உழண்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அனைத்திலுமே பகவானை மையமாக வைத்து இவை அனைத்தும் அவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை என்று ஏற்று அந்த செயலினுடைய பலன்கள் எல்லாம் அவர் திருவடிகளில் நாம சமர்ப்பித்து நம்முடைய கடமையை நாம் செய்வோம் என்றால் நாம கர்ம பந்தனத்தில், ஏன்னா அதனுடைய பலன்கள் மீது நம்ம பற்றில்லாமல் செய்யப்படும் பொழுது பலன் எதுவா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வருகின்றது இல்லையா? அப்படி பகவானே நம்ம நினைத்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது நம்மள என்னைக்குமே அவர் கைவிடவே மாட்டார். எஸ், நம்மளையே நம்பி வந்திருக்கக்கூடியவனை கண்டிப்பா அவனுக்கு எது நல்மார்க்கமோ அதை கண்டிப்பா வழி நடத்துவார். இதை நம்ம மனசுல உறுதியா வச்சுக்கணும். தயோ சம்பததோ சுத பிரவருத்தா ஹயமலாகதாக ஆபோ காங்கா இவாக கனீர் ஹரே பாதாம்புஜாஸ்ரயா அம்புஜாஸ்ரயா. தயோ இருவரும், அதாவது மைத்ரேயரும் மற்றும் விதுரரும், சம்பததோ உரையாடி கொண்டிருக்கும் பொழுது, சூத இப்ப சூதரே, இப்ப யாரு சௌனிகர் சூதரர் கிட்ட பேசுறது, ஆப தண்ணீர், கங்கா கங்கை நதியின், இவா போல, அதாவது அவங்க இருவருக்குடைய உரையாடல்ல இந்த இடத்துல பக்தி தொண்டை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அது கங்கா ஸ்நானத்திற்கு சமம் என்று சொல்லப்படுகின்றது. எஸ், சிவ இது போல அக கணீர், அது கணீர் எல்லா பாவங்களிலிருந்தும் மறைந்து ஹரே பகவானின் பாத அம்புஜ தாமரை பாதம், ஆஸ்ரயா அப்படின்னா ஷெல்டர், நிழல். பகவானின் திருவடிகள் தான் நமக்கு நிரந்தரமான ஷெல்டர். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ விதுரருக்கும் மைத்ரேயருக்கும் இடையே நடந்த உரையாடலை பற்றி சௌனகர் விசாரித்தார். யாரிடத்துல? சூத கோஸ்வாமி இடத்துல. பகவானின் கரையில்லாத லீலைகளை பற்றி பல வர்ணனைகள் இருக்க வேண்டும்.
இல்ல இன்னும் மேலும் கேட்கணும். இப்பதான் நம்ம வந்து வாராக அவதாரத்தை பற்றி கேட்டோம் இல்லையா? விதுரர் கேட்டதுனால நம்ம மைத்ரேய ரிஷியும் அப்படியே அவருடைய குருவிடம் இருந்து கேட்டதை அவ்வாறு அவருக்கு வழிமொழிந்தார் எல்லாவற்றையுமே. இப்ப மேலும் இதே மாதிரி பகவானுடைய செயல்கள், அவருடைய லீலைகள் இல்லையா, ரூபங்கள், இதை பற்றி எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறார். இத்தனை வர்ணனைகளை கேட்பது கங்கை நீரில் குளிப்பது போன்றதாகும். நம்ம போய் கங்கா ஸ்நானம் செய்யறோம் இல்லையா, அதற்கு இணை என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் இதுவரை ஒருவர் பாவ செயலின் விளைவிலிருந்து விடுபட முடியும். சோ இந்த பகவானுடைய புனித கதைகளை கேட்பதால் நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் பாவங்கள் செய்திருந்தாலுமே நமக்கு தெரியாது இல்லையா? இது பாவம் புண்ணியம் என்ற எவாலுவேஷனே தெரியாம நம்ம அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டு செய்யக்கூடியவர்கள் தான். அப்படிப்பட்ட பாவங்களில் இருந்தும் நாம வந்து விடுதலை பெறுகின்றோம். கங்கை தண்ணீர் வந்து தூய்மைப்படுத்தப்பட்டது. ஏன்னா அது பகவானுடைய திரு பாதங்களிலிருந்து தோன்றியது கங்கை இல்லையா? வாமனருடைய பாதத்திலிருந்து வந்தது இது. அது போல பகவத்கீதையும் கங்கை நீரை போன்றதே நன்மை தருவது ஆகும். அதுதான் பகவத்கீதையை நம்ம வாசிச்சோம்னாக்கா கங்கா ஸ்நானம் செய்த பலனை பெறுகின்றோம். அதனால நம்ம வெளியே போய் நம்மளால வந்து அத்தனை தூரம் சென்று கங்கா ஸ்நானம் செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரு முறை பகவத்கீதையை வந்து நாம புரட்டி பார்த்தாலே கண்டிப்பா கங்கா ஸ்நானம் செய்த பலனை நாம பெறுகின்றோம். எல்லாராலுமே பிரயாணம் செய்ய முடியாது இல்லையா? ஏனென்றால் அது பகவான் தாமே கூறிய அருளறையாகும். இது பகவானே சொன்னது என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. அதனால பகவானின் லீலைகளை எந்த தலைப்பினாலும் அல்லது அவரின் உன்னதமான செயல்கள் பண்புகள் ஆனாலும் அவை நன்மை தருவன. அதனால அதை வந்து நம்ம அட்டென்டிவா கேட்கணும். அதே மாதிரி அதாவது மனசுல வந்து அடக்கத்தோட இல்லையா, அதனோட ஈடுபாடோட நம்ம வந்து கேட்கணும். இந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம். சோ நாமளும் ஏதோ ஜாயின் பண்ணிட்டுமேன்னு சொல்லிட்டு அறகுறையா நம்ம கேட்க கூடாது. சோ அதுல ஈடுபட்டு நம்ம கேட்க வேண்டும். பகவான் பரிபூர்ணமானவர், இஸ் த அப்சல்யூட் இல்லையா? அவருடைய வார்த்தைகள், அவருடைய வியர்வை, அவர் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய உபதேசங்கள், பகவத்கீதை, அவருடைய உடலிலிருந்து வரக்கூடிய வியர்வை தான் மேல அந்த விரஜா நதியாக போறது. அந்த விரஜாரவர் வந்து அதுதான் நம்ம வந்து மேல வாமனருடைய ஒரு பாதத்தின் வழியா தான் உள்ள வந்து 14 லோகத்திலும் இந்த கங்கை பாய்கிறார். இதைதான் நம்ம வந்து படிச்சுட்டு வரோம். அவரின் லீலைகள், அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் இல்லையா, பற்றிய வர்ணனைகள், அவரால் பேசப்பட்ட சொற்கள் ஆகிய அனைத்தும் ஒரே தன்மையும் முழுமையும் ஆனவே. எல்லாமே ஒன்று போலதுதான். பலன்கள் அனைத்தும் ஒன்றுதான். நாம் எந்த ஒரு செயல் செய்தாலுமே வந்து இப்ப கங்கா ஸ்நானம் செய்தாலும் சரி, பகவத்கீதை வாசித்தாலும் சரி, பகவானுடைய லீலைகளை வாசித்தாலும் கேட்டாலும் சரி இல்லையா, இவை அனைத்துமே அவருடைய செயல்பாடுகளை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்வது எல்லாமே ஒரே அதாவது பலனைத்தான் கொடுக்கும். இவற்றில் ஏதாவது ஒன்றின் பாதுகாப்பை நாடணும். கண்டிப்பா நாம் எதையாவது ஒண்ணு நாடணும். இப்ப நாம் எல்லாரும் எதை நாடி இருக்கின்றோம்? பாகவதத்தை கேட்பதற்கும் வாசிப்பதற்கும் நாம வந்திருக்கோம் இல்லையா? அதன் உருவுல வந்து பகவானை நாம் இந்த இடத்துல சேவித்து கொண்டிருக்கின்றோம். கிருஷ்ணருடன் உறவு கொண்ட எதுவுமே உன்னதமான படிதரத்தில் இருக்கும் என்று சில ரூப கோஸ்வாமி விளக்குகின்றார். அதாவது நெக்டர் ஆஃப் டிவோஷன் பக்தி ரசாமிரத சிந்துல வந்து பகவானோட சம்பந்தப்பட்ட எதுவுமே வந்து அவர் உன்னதமான படித்தரத்தில் அதாவது இடப்பட்டதாக கருதப்படுகின்றது. அதனால்தான் நாமும் நம்முடைய எல்லா செயல்களையுமே அவரையே மையமாக வைத்து இல்லையா சம்பந்தப்படுத்தி உறவில் வந்து சரியாக பொருத்தும்படி செய்தால், பிக்சிங் தட் இல்லையா செய்தால் நாம ஜட உலகில் நிற்க மாட்டோம். அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் நாம இனிமே இப்ப வாழ்ந்துட்டு இருந்தாலுமே இந்த உலகத்திலிருந்து நாம விடுதலை பெற்ற ஆன்மாவாக வாழக்கூடிய நிலையை பெறுவோம். மேலும் இந்த உடலை விட்டு நாம சென்றோம் என்றால் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பியும் வரமாட்டோம். எப்பொழுதுமே ஆன்மீக படிதரத்தில் மேல் நிற்போம். சோ நாம எப்பொழுதுமே அந்த வைகுண்டம் கோலோகத்திலே இருந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அத்தகைய பாக்கியத்தை நாம பெறுவோம். நான் இதோட இன்றைக்கு நிறுத்துகின்றேன். வாஞ்ச கல்பத ஆருபியஷ்ட கிருப சிந்து ஏவச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. माता जी. थैंक यू माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. थैंक यू माता जी. थैंक यू. हरे कृष्णा माता जी. माता जी. நாளைக்கு வந்து கிளாஸ் இவர் எடுப்பாரு இல்ல மாதாஜி, செல்வம் பிரபுதன் எடுப்பாரு. ஆமா, உங்க திங்கட்கிழமை எப்போ கணேஷ் சதுர்த்தி? ஆக்சுவலி
திங்கள் மாதாஜி. திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை மண்டே திங்கட்கிழமை வந்துருது. மெயினா ஆனாலும் எல்லாரும் செவ்வாய்க்கிழமை தான் விவேகம்ல. காலையில பண்றோம். 12:30 1 மணி வரைக்கும் இருக்கு. அதனால ஓ சில பேர் ஓகே காலையில இருக்கிறது இருக்கு, சில சதுர்த்தி பேர் 12 மணி 1 மணி வரைக்கும் 2 இருக்கிறதுனால நாள் அன்னைக்கு வருது நிறைய நேரம் சதுர்த்தி. இருக்கு செவ்வாய்க்கிழமை. சதுர்த்தி சாயங்காலத்துல இருந்து அப்புறம் மறுநாள் காலையில் மத்தியானம் வரைக்கும் நம்ம அப்படி வருது சூரியன் மாதாஜி பேசுறவாள் நம்ம சதுர்த்தி. வந்து எல்லாமே காலையில தான் டபுள் டபுளா வருது இந்த தடவை. இல்ல இல்ல அது வந்து நீங்க 11th எந்த வருது பஞ்சாங்கம் மாதாஜி ஃபாலோ சதுர்த்தி. பண்றீங்கன்றதுதான் ரொம்ப முக்கியம். எப்ப சதுர்த்தி பாம்பு இருக்கோ பஞ்சாங்க அப்பதான் பிரகாரம் கொண்டாடணும். மண்டே ஓகே அடிக்கு மாதாஜி. உங்களுக்கு கிளாஸ் வேணுமா வேணாவா எனக்கு அது சொல்லிடுங்க. நீங்க எப்ப வேணும். வேணாலும் சாமியை வந்து மண்டே இருக்கலாம் கும்பிடுங்க. மாதாஜி. மண்டே வேணும் இருக்கட்டும். மாதாஜி வேணும். இந்த வாட்டி எனக்கு கணேச சதுர்த்தி எனக்கு வீட்டுல செய்ய முடியாது, அதனால நான் அவைலபிள் தான். இல்ல மண்டே So, இருக்கட்டும் மாதாஜி. வேலையா இருக்கட்டுமா? வேணும் மாதாஜி. ஓகே MS மாதாஜி சொல்லியிருக்காங்க எனக்கு வேண்டும் என்று. So, ஹரே அதனால கிருஷ்ணா நீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா என்னால மாதாஜி. வருது ஏன்னா அன்னைக்கு காலையில கணபதி ஹோமம் இருக்கு. அதனால காலையில 4 மணிக்கு ஆரம்பம். மெஜாரிட்டி வேணும்னு 4 சொன்னீங்கன்னா மணிக்கு ஆரம்பம். நீங்க வந்து மெஜாரிட்டி வேணும்னு சொன்னீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறேன். இல்ல எனக்கு மாதாஜி சாஸ்திரிகளை கேட்டுட்டு சொல்றோம். இல்ல நாளைக்கு எனவே செல்வம் பிரபு நாளைக்கு கிளாஸ் எடுப்பாரு. நாளைக்கு ஓகே கிளாஸ் இருக்குல்ல. நாளைக்கு கிளாஸ் உண்டு. இல்ல அப்பவே நீங்க திங்களா வந்து என்ன பண்ணுங்க. செவ்வாயான்னு கரெக்டா கேட்டுட்டு சொல்றோம் மாதாஜி. நாங்க Okay, வந்து no மண்டே problem. தான் செலிப்ரேட் பண்றோம் மாதாஜி. ஏன்னா பாம்பு பஞ்சாங்க பிரகாரம் மண்டே தான் வந்து கணேஷ் சதுர்த்தி. எப்ப சதுர்த்தி இருக்கோ அப்பதான் மாதாஜி ஆமா பண்ணணும். அப்பதான் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால நாங்க வந்து மண்டே பண்றோம். கோவில்லயும் மண்டே தான். நோ ப்ராப்ளம். சோ உங்களுக்கு எல்லாருக்குமே கிளாஸ் வேணும்னு சொல்றாங்க. சித்ரலேகா மாதாஜி மண்டேனா வேண்டாம் ஓகே மாதாஜி. காலையில பண்ணிடலாம் மாதாஜி சாப்பிடாம. மாதாஜி எனக்கு இருக்கட்டும் மாதாஜி. காலையில இங்க உட்கார்ந்தோம்னா நம்ம வந்து பூஜை பண்ண ஓகே அன்னைக்கு ஷார்ட் கிளாஸ் வேணா கூட வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் வேணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்னைக்கு நீங்க ஸ்லோகம் வாசிக்கிறத வேணா கொஞ்சம் அன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு வில் ஸ்டார்ட் வித் 6:30 மணிக்கு எடுத்துட்டு 7:15 அப்படி ஒரு 40 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் பட்டிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப நானே ஷார்ப்பா வந்து நான் வந்து 6:30 மணிக்கு ஜாயின் ஆயிடுறேன். நீங்க எல்லாருமே ஒரு 1/2 மணி நேரமோ ஒரு 2 ஸ்லோகம் பண்ணலாம். பண்ணிட்டு கணேசனுக்கு சமர்ப்பிச்சிடலாம் நம்ம இல்லையா? அவர் தானே வியாசதேவர் சொல்ல அவர் தானே எழுதினாருன்னு சொல்றாங்க. அதனால அவருக்கு நம்ம சமர்ப்பிச்சிடலாம். ஓகே இஸ்கான்ல வந்து இஸ்கான் மங்களூர்ல வந்து 19th தான் போட்டிருக்கு கணேஷ் சதுர்த்தி. ஓகே இஸ்கான் மங்களூர்ல. ஓகே இல்ல எல்லா இடத்துலயுமே 19 போட்டாங்க. எல்லா ஆச்சாரியர்களும் எப்ப இங்க வந்து அதாவது சந்திர லக்னத்துல கணக்கு பண்ணும்போது உங்க 19th தான் வரும். சூரிய லக்ன கணக்கு பிரகாரம். ஏன்னா காலையில இருக்கணும். அந்த இது வந்து இருக்கும்போது பூஜை பண்ணணும். சதுர்த்தி காலையில அப்பதான் சதுர்த்தி அதாவது காலையில இருக்கணும். சதுர்த்தி காலையில இருந்த அன்னைக்குதான் வந்து கணக்கு. ஓகே சோ இப்ப நீ மண்டே மத்தியானம் மேல பிறந்தாக்க காலையில சதுர்த்தி கிடையாது. மண்டே மத்தியானம் அப்புறமா பூஜை பண்ணுவாங்க. சாயங்காலம் கொண்டு வருவாங்க. கணபதி கொண்டு வந்து எல்லாம் பண்ணுவாங்க. ஓகே வாஞ்சகல். ஓகே நம்ம வந்து வில் ஹேவ் கிளாஸ். நமக்கு ஒன்னும் பிரச்சனையே கிடையாது. நீங்க எல்லாருமே வந்து ஒரு 1/2 மணி நேரம் கிளாஸ் மட்டும் கேளுங்க. மண்டேவும் டியூஸ்டேவும் 1/2 hour பண்ணிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். 2 days ஸ்லோகம். ஓகே சரிங்களா? ஓகே வாஞ்சகல்பதாருஷ கிருப சிந்து பேவச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே